Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறோம். சில்லி சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போறோம். எப்படி ஹோட்டல் ஸ்டைல்ல வீட்ல சூப்பரா பண்ணலாம்ன்றத இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் வந்து சிக்கன் பக்கோடா வந்து போஸ்ட் பண்ணிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு pan வச்சுக்கலாம். pan நல்லா ஹீட் ஆனதும் நான் ஆல்ரெடி சிக்கன் பக்கோடா பொரிச்ச எண்ணெய் தான் யூஸ் பண்றேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியனை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம சிக்கன் பக்கோடா பொரிச்ச எண்ணெயிலேயே யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இது ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆனியன் ஓரளவுக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சோயா சாஸ் ஆட் பண்ணும்போது அதுலேயே கொஞ்சம் சால்ட் இருக்கும். ஸோ அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நெக்ஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணுறேன். க்ரீன் சில்லி சாஸ் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கெச்சப் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் போது சூப்பராக இருக்கும். கெச்சப் வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கு பதில் நீங்கள் ரெட் சில்லி சாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் குக் ஆனால் போதும். நம்மளோட சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹோட்டல்ஸில் வந்து கலர் ஆட் பண்ணுவாங்க. ரெட் கலர், ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இதில் ஆட் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.